வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பொட்டேட்டோ சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் 1/2 கிலோ, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சாத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், உப்பு, எண்ணெய், சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குது, ஒரு பெரிய வெங்காயம், கொரியாண்டர் லீவ்ஸ், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கஸ்தூரி மெத்தி 1 ஸ்பூன், பட்டை லவங்க ஏலக்காய், லைம், 5 பேபி பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுருக்குது. பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் சூடட்டும். இப்போ பட்டை லவங்க ஏலக்காய் போடலாம். சோம்பு கொஞ்சம் தாளிக்கலாம். இப்போ வெங்காயம் போடலாம். இது 1 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 20 செகண்ட்ஸ் வதக்கி விடலாம். இப்போ தக்காளி போடலாம். இது 1 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஒரு நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போது மற்ற மசாலாஸ்லாம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் வதக்கணும். கொஞ்சம் தண்ணி போட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு கொடுத்து சிக்கன் போடுவோம். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
தண்ணி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் பொட்டேட்டோ வேகிறதுக்காக நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். பாதி வந்து இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு போடலாம். இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்திருக்கும். இந்த டைமில் சால்ட் போட்டால் கரெக்டாக அந்த சிக்கன் உள்ள நல்லா சால்ட்லாம் உள்ளே போகும். அதுக்கு தான் அந்த டைம் பாதி வந்த பிறகு சால்ட் போட்டுருவோம். ஒரு 3 மினிட்ஸில் வந்துடும். மூடி வைக்கிறோம். முக்கால் இது வெந்துருக்குது சிக்கன். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி, கஸ்தூரி மேத்தி போடும்போது கொஞ்சம் கையில் நசுக்கி இப்படி போடணும். அப்போ அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். ஒரு அரை லைன் தூவி இது கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லா வெந்திருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி கூட, சாம்பார் சோறு, ரசம் சோறு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். See you in the next video. Happy cooking!